இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாங்க, இதெல்லாம் வீடியோ போட்டுக்கிட்டு அப்படின்னு நினைக்காதீங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுப்பாங்கல்ல, அதுக்காக தான். ஒன்றும் இல்லைங்க, இன்றைக்கி சிலிண்டர் தீர்ந்து போச்சு. சரி இந்த எக்கை மட்டும் ஸ்க்ராம்பிள் பண்ணி சாப்பிட்றலாம், மைக்ரோவேவ் அவன் தான் இருக்கே, அதில் ஸ்க்ராம்பிள் பண்ணி சாப்பிட்லாம் தான் இன்றைக்கி செஞ்சுக்கிட்டு இருந்தேன். சரி அதை தான் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா, ஒரு சிலருக்கு தெரியாதவங்க யூஸ் பண்ணிப்பாங்க, அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஒன்றும் இல்லைங்க, ஜஸ்ட் 2 முட்டையை பவுலில் எண்ணெய் எதுவுமே சேர்த்துக்கல, நீங்கள் வேணும்னா பட்டரோ எண்ணெயோ சேர்த்துக்கலாம். உடச்சி ஊற்றிட்டு அதில் வந்து கொஞ்சமாக உப்பு, பெப்பர் நான் லாஸ்ட்டாக தான் போட்டேன். உப்பு மட்டும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 20 மினிட்ஸ் வச்சு இதை அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வைங்க. நாங்கள் 1 மினிட் அப்படியே வச்சா முட்டை பொரியாதா அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம வந்து அப்படியே வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மொத்தமாக அந்த பவுல் ஷேப்புக்கு அப்படியே வந்து ஸ்டீம் ஆகிடும். அதனால் நம்ம எடுத்துகிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது நமக்கு ஸ்க்ராம்பிள்ட் எக் மாதிரியே அந்த ஸ்ட்ரக்சர் கிடைக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி 20 மினிட்ஸ் வச்சு எடுத்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு வைக்கும்போது சூப்பராக இருக்குங்க முட்டை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் முதலியே எண்ணெயோ பட்டரோ சேர்த்துக்காதீங்க. செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் எண்ணெய் பட்டர் ஏதாவது சேர்த்துக்கிட்டு கூடவே பெப்பர் இல்லை சில்லி பவுடர் ஏதாவது சேர்த்துக்கோங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நிஜமாகவே துளி கூட எண்ணெய் இல்லாமல் இந்த மாதிரி ஸ்க்ராம்பிள்ட் எக் சூப்பராக இருக்குல்ல, ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டை ரெடி ஆயிடுச்சு சூப்பராக அப்படின்ட்டு சாப்பிடலான்னு போய் உட்காந்தா என் ஹஸ்பண்ட் சூப்பராக இருக்குது, எனக்கும் ஒரு முட்டை செஞ்சு கூட அப்படின்னு கேட்குறாரு. ஹவுஸ் ஒய்ஃபுங்களுக்கே இது ஒரு பிரச்சனைங்க. இந்த டீ தோசை இதெல்லாம் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா நம்ம டீ போட்டு வந்து உட்காருவோம், அப்போ தான் எனக்கு ஒரு டீ வேணும்னு கேட்பாங்க. தோசைக்கல்ல ஆஃப் பண்ணுவோம் நம்ம சாப்பிடலான்ட்டு, அப்போ தான் எனக்கு ஒரு தோசை வேணும்னு கேட்பாங்க. சரி, அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் இந்த ஐடியா முன்னாடியே தெரியும்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Bye.